வண்டி ரேஸ் பண்ணுங்க. வண்டி ரேஸ் பண்ணுங்க. வெளிச்சு விடு, வெளிச்சு விடு. நல்லா ரேஸ் பண்ணுங்க. பண்ணுங்க. நல்லா எடுத்துங்க. ரைட், ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வண்டிக்கு ஷவர்லைட் டவேரா இந்த வண்டிக்கு வந்து இன்ஜின் கார்பன் க்ளீன் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்மோக் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டில் எடுக்கிறதுனால அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியல. நீங்களே பார்க்கலாம். இதோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. உங்களை ரேஸ் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஓகே.